Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்க பார்க்கிறது Mahindra 475 Sarpanch tractor, low model வண்டி, low budget வண்டி, 2003 மாடல், 2 ஓனர், ஆர்டினரி ஸ்டீரிங், ஆர்டினரி பிரேக் வண்டி, ஆர்சி எல்லாமே கையிலே வச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போய் நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கிற இடம் திருப்பூரில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் அமௌண்ட் கட்டி வண்டியை எடுத்துக்கலாம். வண்டியே நம்ம நேரில் பார்க்கல, ஆர்சி எல்லாமே கையிலே வச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரியில் இருக்குது. நம்ம சேனலில் ரெகுலராக டிராக்டர் சம்மந்தப்பட்டது வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். எந்த வண்டியாக இருந்தாலுமே நீங்கள் நேரில் போய் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். இந்த 475 டிராக்டரோட ரேட்டு வெறும் 1,55,000 ரூபாய் மட்டும்தான் சொல்றாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்னப்பின் அனுசரிச்சு எடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஊக்கு, பம்பர் எல்லாம் முறையாவே இருக்கு. ஆர்சி கையிலே வச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாகவே இருக்கு. வண்டி இருக்கிற இடம் திருப்பூர்ல இருக்கு. ரேட்டு வந்து 1,55,000 ரூபாய். நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் அமௌண்ட் கட்டி வண்டி எடுத்துக்கோங்க. வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஊக்கு, பம்பரோட இருக்கு. டயர் கண்டிஷன் குட் கண்டிஷன்ல இருக்கு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. லோ பட்ஜெட்ல டாப்பு, ஊக்கு, பம்பரோட தெளிவான 475 டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணி சேனலுக்கும் கஸ்டமருக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.